என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்ற டைம்ல திடீர்னு ஒரு சந்தோஷமான சத்தம் கேட்டா எப்படிங்க இருக்கும்? பைபிள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அதுல இருந்து 400 வருஷத்துக்கு முன்னாடி எந்த தேவனுடைய சத்தமும் கேட்கப்படாத ஒரு டைம்ல மரியாள் விட்ட திடீர்னு ஏஞ்சல் போயிட்டு ஒரு சந்தோஷமான வார்த்தையை சொன்னாங்க. அந்த டைம்ல இருந்து மரியாள் வாழ்க்கை முற்றிலுமா மாறிச்சு. அவங்க தாங்க நம்ம இயேசுவுடைய அம்மா. அந்த டேவை தான் நம்ம இன்னைக்கு கிறிஸ்துமஸ் டேவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோங்க. லூக்கா 1:28 சொல்லுது, கர்த்தர் உடனே இருக்கிறான்னு போட்டிருக்குதுங்க. தேவன் நம்ம கூட இருக்கும்போது என்னைக்குமே சந்தோஷமான ஆசீர்வாதம் சத்தம் கேட்டுட்டே இருக்கோங்க. மேரி கிறிஸ்துமஸ் டே எவ்ரிவன். எதை பத்தியே கவலைப்படாதீங்க. God bless you.